மும்பையில் பெய்து வரும் கனமழை பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மகாராஷ்டிரா மாநிலத்தில் தென்மேற்கு பருவமழை தொடங்கிய நிலையில் மும்பை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கனமழை கொட்டித் தீர்த்து வருகிறது. மும்பையில் பரவலாக பெய்து வரும் கனமழையால் பல்வேறு இடங்களில் மழைநீர் தேங்கி போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து பெய்து வரும் மழையால் தாதர், பரேல், பாந்திரா, போரிவலி, அந்தேரி உள்பட நகரின் முக்கிய பகுதிகள் வெள்ளக்காடாக காட்சியளிக்கின்றன. கடற்கரை பகுதிகளில் பலத்த காற்று வீசி வருவதால் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. சுற்றுலா பயணிகளும் வெளியூர் வாசிகளும் கடலோர பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இந்நிலையில் மும்பையில் இன்றும் நாளையும் கனமழை பெய்யும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. கனமழை பெய்தால் ரயில் சேவைகள் துண்டிக்கப்படும் என மேற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தேசிய பேரிடர் மீட்பு படையினர் பரேல், அந்தேரி ஆகிய இடங்களில் நிறுத்தப்பட்டுள்ளனர். மேலும் பொதுமக்கள் யாரும் வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம் என்றும் பாதுகாப்பான இடங்களில் இருக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.